வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் ஒரு வாழைப்பழத்தை வச்சு எப்படி ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கோதுமை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நல்லா சலிச்சுக்குவோம். இப்போ நல்லா சளிச்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு, அப்புறம் 2 நல்ல பழுத்த வாழைப்பழம். இது நல்லாயிருக்கும், இது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். தோலை நல்லா உரிச்சிட்டு அதை நல்லா ஒன்று போல் மசிச்சு அந்த மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ 2 ஏலக்காயை நல்லா நுணுக்கி அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்குவோம். இப்போ 1 கப்பு மாவுக்கு 1 கப் ஜீனி போடணும். நான் 1/2 கப்பு ஜீனியும் 1/2 கப்பு வெள்ளைப்பாகும் ஊற்ற போகிறேன். வெல்லத்தை நல்லா காய்ச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல ஜீனியை போட்டு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய்ச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்துக்குவோம். நல்லா இந்த அளவுக்கு, இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சூப்பராக இருக்கும். இப்போ அரை மணி நேரம் ஆச்சு. நல்லா ஒன்று போல் மெதுவாக இருக்குது மாவு. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம். இப்போ நல்லா கடாயில் எண்ணெயை காய வச்சுட்டு லேசாக கையில் தண்ணியை நனைச்சிக்கிட்டு நம்ம சின்ன சின்ன இதாக எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுப்போம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா சீக்கிரம் கருகிரும் ஸ்வீட் சேர்த்ததுனால. இப்படி வீட்லேயே இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் வர்றப்ப நீங்கள் எடுத்துட வேண்டியதான் நம்ம எண்ணெயிலேருந்து. சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வாழைப்பழத்தை வச்சு தயாராகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு சுவைத்து உங்கள் கருத்துக்களை என்னுடன் பகிருங்கள்.